சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு 3வது இடம் தான் கிடைக்கும் என எம்பி மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் கண்ணகி காலனி பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடத்தினை திறந்த எம்பி மாணிக்கம் தாக்கூர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். இந்தியா கூட்டணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மிக முக்கியமான அங்கம் வகிப்பவர் என்று கூறினார். கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக காங்கிரஸ் சார்பாக குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் திமுக குழு அமைத்தவுடன் காங்கிரஸ் குழு பேச்சுவார்த்தை நடத்தும் எனவும் கூறினார். எங்களை பொறுத்த மட்டும் எங்கள் பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் அவர்கள் சொன்னது போல, திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் சொன்னதை போல, எங்களுடைய உறவு என்பது நீண்டகால உறவு. அந்த உறவில் இப்போ பேசுவதற்காக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு அவர்கள் அமைத்ததற்கு பின்னாலே காங்கிரஸுடைய குழு அவரோடு கூட்டணி பேசும் அந்த பேச்சுவார்த்தைக்கு